நம்ம கரூர்ல ஆல்ரெடி 2 பிரான்ச் இருந்த பொங்கலூர் ஸ்ரீ அன்னபூரணி ஸ்வீட்ஸ் இப்போ நம்ம கரூர் இபி ஆபீஸ் ஆப்போசிட்ல ரீலோகேட் பண்ணிருக்காங்க. ஓப்பனிங் ஆஃபரா சூப்பரா ஆஃபர்ஸ் போட்டிருக்காங்க. ஆஃபர் என்னன்றத வீடியோட எண்ட்ல சொல்றேன். சோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. மோர் தென் 200 பிளஸ் வெரைட்டிஸ் ஆஃப் ப்ராடக்ட்ஸோட பிரம்மாண்டமான ஆம்பியன்ஸ்ல இன்டீரியர்லாம் சூப்பரா பண்ணிருக்காங்க. இவங்க வெல்கம் டெஸ்க்லயே ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸோட இன்வைட் பண்ணாங்க. இவங்க கிட்ட ஸ்வீட், ஸ்நாக்ஸ், சேவரிஸ், கேக்ஸ், ஹெல்தி பைட்ஸ், ஹெல்தி ட்ரிங்க்ஸ், மில்லட் சாக்லேட்ஸ், ட்ரெடிஷனல் போலிஸ், பிக்கிள் அண்ட் தொக்குன்னு நிறைய மெனுஸோட கிராண்டா நம்ம கரூர்ல ஓபன் பண்ணிருக்காங்க மக்களே. அது மட்டும் இல்லாம டீ, காஃபி, ஃப்ரெஷ் ஜூஸ், மில்க் ஷேக்ஸ் அண்ட் சாட் ஐட்டம்ஸ்லாம் கூட இங்க இருக்கு. இவங்களோட பிரான்ச் பொங்கலூர், திருப்பூர், கோயம்புத்தூர், பல்லடம், உடுமலைப்பேட்டைன்னு நிறைய பிளேசஸ்ல வச்சிருக்காங்க. சோ இங்க நீங்க ஸ்வீட்ஸோ இல்ல ஸ்நாக்ஸோ பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா 20% வரையும் ஆஃபர் கொடுக்குறாங்க. சோ இந்த மாதிரி ஆஃபர்லாம் கரூர் மக்களே நீங்க மிஸ் பண்ணிடாதீங்க. சோ இந்த ஆஃபர் நவம்பர் 30 வரைக்கும் மட்டும்தான். சோ இப்பவே பொங்கலூர் ஸ்ரீ அன்னபூர்ணி ஸ்வீட்ஸை விசிட் பண்ணுங்க மக்களே. பாய்.